வணக்கம் சாமி. திருவன் சரணாய், உட்காருங்கள். உங்கள் ஊர் என்ன? நான் பதுல்லை சாமி. உங்கள் பெயர் என்ன? என் பெயர் விந்தியாதேவி சாமி. நான் இந்த விஹாரிலே வணங்கும் இடங்கள் பற்றி தெரிஞ்சுக்கொள்ள. நீங்க படிக்கிறீங்களா? ஓம் சாமி, நான் கொழும்பு பல்கலைக்கழகத்தில் 3ஆம் வருடம் படிக்கிறேன். சரி, ரொம்ப சந்தோஷம். வாங்க, நான் பிள்ளைகளுக்கா வணங்கும் இடங்களே காட்டுறேன். முதுதான் சைத்தியம். நாங்கள் முதலில் சைத்தியதான் வணங்க வேண்டும். புதுரஜானன் வහන්සේගේ ධාතුக்கள் இதில் தான் வைக்கப்பட்டுள்ளது. போதி வாங்க. அடுத்ததாக நாங்கள் போதி பூஜை செய்ய வேண்டும். வாங்க போகலாம். போதிமலுவை சுத்தம் செய்த பின்னு வணங்கு வாதலே அதிக புண்ணியம் கிடக்கும். அடுத்ததாக பிலிமகை. இது ரொம்ப பழம் மழை காலத்துக்கு உரியது. இப்படிதான் முதலில் சைத்தியம், இரண்டாவதாக போதியம், மூன்றாவதாக பிலிமகை வணங்க வேண்டும். உங்களுக்கு வேறு ஏதாவது தெரிய வேண்டும்? இல்லை சாமி, அது போதும். உங்களுக்கு ரொம்ப புண்ணியம். சரி, திருவான் சரணாய். நான் போயிட்டு வரேன் சாமி. சரி, பத்திரமா போங்க.